ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லா மாதாஜி பிரபுஜிகளையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர்களுடைய கருணையாலும் பகவான் கிருஷ்ணர்களுடைய அருளினாலும் நாம் இந்த 18வது அத்தியாயத்தை நல்லபடியாக முடிக்க பகவான் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நம்ம ஆரம்பிப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சச்சோருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம் ஸ்ரீரூபம் சாக்கரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீகிருஷ்ண ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான்விதாம் ச. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पदे गोपीश गोपिका कांद राधा कांद नमोस्तुते. तप्त कांदन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाजकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् गिरिनामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशसात्यदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண कृष्ण கிருஷ்ண कृष्ण हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, राम कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे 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 राम हरे राम हरे राम हरे राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லா மாதாஜியும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நீங்க மாதாஜி சொல்வாங்க அடுத்தடுத்து யாருன்ட்டு. நீங்க எல்லாரும் வாசிக்கணும். நமக்கு 4 நாட்கள் தான். இதுல 3 நாட்கள்ல இந்த அத்தியாயம் முடிச்சுட்டு கடைசி நாள்ல எல்லாத்தையும் சம்மப் பண்ணி பேசுவோம். ஓகேயா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஸ்ரீ ராதா கோவிந்தரை வணங்கி நம்ம ஆரம்பிப்போம். இன்றைய அத்தியாயம் மோட்ச சந்நியாச யோகம், அதாவது துறவரத்தின் முழுமை அல்லது பக்குவம் அப்படின்னு சொல்லுவாங்க. துறவரம்னா என்ன, அதனுடைய பக்குவமான நிலை என்ன அப்படிங்கறத பற்றி படிக்க போறோம். முக்கியமான அத்தியாயம். இதுல ஞான யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம் எல்லா யோகங்களையும் பற்றி படிப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து போன வகுப்புல 17வது அத்தியாயத்துல நம்ம என்ன படிச்சோம்? நம்ம வாழ்வதற்கு என்னென்ன அம்சங்கள்லாம் முக்கியமோ அதை பற்றி எல்லாம் படிச்சோம் இல்லையா? முதல்ல குணங்களுடைய அடிப்படையில தான் எல்லா அம்சங்களுமே அமையுதுன்னு படிச்சோம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, நம்ம செய்யக்கூடிய யாகங்கள், செய்யும் தானம், அடுத்து செய்யும் தவம், அப்புறம் வழிபாடு, நம்பிக்கை, நம்ம பேசக்கூடிய பேச்சு, நம்முடைய மனதின் நிலைமை கட்டுப்பாடு, இது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய முக்கியமான அம்சங்கள். இதை அடிப்படையா வச்சுதான் நம்ம வாழ்க்கையே நடக்குது அப்படிங்கறது நம்ம படிச்சோம். முடிவாக என்ன படிச்சோம்னா, இந்த தத்துவம் பற்றி படிச்ச பிறகு
இந்த யாகம் தானம் தவம் எல்லாம் செய்யறப்போ ஓம் தத் சத் அப்படின்ட்டு முடிக்கிறோம். அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத பற்றியும் அழகா படிச்சோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம யாகம் தான தவம் மட்டும் செய்யறது மட்டும் கிடையாது. நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ அதையெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணித்து அதை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம் இந்த அத்தியாயத்துல இருந்து. ஓகேயா? இப்ப அடுத்த அத்தியாயம் போகலாம் நம்ம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து 18வது அத்தியாயத்துல முதல் 2 அத்தியாயங்கள் அர்ஜுனனுடைய சந்தேகம். அர்ஜுனனுக்கு கேள்வி கேட்டாதான் நமக்கு பதில் பகவான் சொல்வாரு. நமக்கு சேர்த்து கேட்கிறாரு. அவர் என்ன சந்தேகம் அவருக்குன்னா, கர்ம ஞான யோகத்தினுடைய சுருக்கம் பற்றி தான் இதுல படிக்க போறோம். அவருடைய சந்தேகம் துறவுனா என்ன, தியாகம்னா என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய சந்தேகம். அதாவது துறவுனா சந்நியாசம், சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்து கிருஷ்ணருடைய கருத்து சொல்றாரு. அதுக்கு அடுத்தபடியாக என்ன சொல்லப்படுதுன்னா, நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு எதெல்லாம் காரணங்களாக இருக்கு. உடலு, செய்பவன், நம்மளுடைய புலன்கள், நம்மளுடைய முயற்சி, அனைத்திற்கு மேலாக பகவான் பரமாத்மா அப்படின்னு பகவான் சொல்றாரு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம 18ல இருந்து 40 வரைக்குமான அத்தியாயங்கள்ல 3 குணங்களும் அதனுடைய செயல்களை பற்றி பார்க்க போறோம். இந்த குணங்களுடைய விளைவுகளால நம்முடைய அறிவு, புத்தி, செயல் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். அதாவது ஞானம், நம்ம ஞானத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம், நம்ம எப்படி செயல்படுறோம், எப்படி உறுதியாக நம்ம சத்துவத்துல நிலைச்சிருக்கோம், எப்படி மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படிங்கிறத பற்றி படிப்போம். அடுத்தது 41ல இருந்து 55 வரைக்குமான பதங்கள்ல இந்த செயல்படுபவர்களிடையே ரொம்ப பக்குவமானவங்க யாரெல்லாம் அப்படின்னு பார்ப்போம். அப்ப வர்ணங்கள் நம்ம பார்த்தோம், 4 வர்ணங்கள், அதனுடைய கடமைகள் ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை பற்றி பார்ப்போம். அடுத்து செயல்படுறப்போ எப்படி பக்குவத்தை அடைகிறது, எப்படி பகவான் அடைகிறதுன்னு படிப்போம். அதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்ப்போம்னா 56ல இருந்து 66 வரைக்குமான இதுல பகவானுக்கு எப்படி அன்பு செலுத்துறது, பக்தி யோகம். நம்ம நம்பிக்கை என்ன, நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சு உன்னத அமைதி அடையலாம், எப்படி பகவானை அடையலாம், பகவானுடைய நித்தியமான தாமம் எது, கோலோக பிருந்தாவனம், அதை எப்படி அடையலாம், பாவ விளைவுகள்ல இருந்து நம்ம எப்படி விடுபடலாம், ஆக அந்த பக்குவமான நிலை என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாம் படிப்போம் இதுல. அடுத்து கடைசியாக 67 to 72ல இறுதியாக நம்ம யாரை பெற முடியும், பகவானை எப்படி பெற முடியும், இந்த ஞானத்தை யாரு விநியோகிப்பாங்க, யாரு படிப்பாங்க, யாரு நம்பிக்கையோடு கேட்பாங்க, யாருக்கு மங்களம் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் நம்ம விரிவாக படிப்போம். ஆக 18வது அத்தியாயங்கள்ல ஃபுல்ல பகவத்கீதையும் அடங்கி இருக்குன்னா அது மிகையாகாது. அதை பற்றியதுதான் நம்ம படிக்க போறோம். எல்லாரும் தவறாம படிக்கணும். நீங்க வீட்லயும் அதை திரும்பவும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து அதேதான் இங்க 18வது அத்தியாயத்தினுடைய சுருக்கம் 1 to 18 கர்ம ஞான யோகத்தின் சுருக்கம். அடுத்து 19ல இருந்து 40 3 குணங்கள் பற்றி, செயல்படுபவர்களிடையே பக்குவமானவங்க யாருன்றத பாக்குறோம். பகவானுக்கு எப்படி அன்பு செலுத்தணும் 56ல இருந்து 66 வரைக்கும், 67ல இருந்து 78 வரைக்கும் நம்முடைய இறுதியான நோக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, இப்போ இதுல கர்ம ஞான யோகத்தினுடைய சுருக்கம் பற்றி தான் படிக்க போறோம் இப்போ. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மாதாஜி, இந்த அர்ஜுனுடைய சந்தேகம் நான் ஏற்கனவே சொன்னேன். அவருக்கு சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்னங்கிற சந்தேகம். அப்ப சந்நியாசம்னா என்னன்னு பகவான் சொல்வாருன்னா, பௌதிக நோக்கங்களுக்காக செயல்களை துறத்தல். சன்னியாசிங்கிறவன் என்ன செய்யறான், பௌதிகத்தை விட்டு தனியா போய் பகவானை நினைச்சு தவம் பண்றான் இல்லையா? அப்ப அவனுக்கு பௌதிக நோக்கம் எதுவுமே கிடையாது, பௌதிக ஆசை கிடையாது. ஆக பௌதிக ஆசை இல்லாத செயல்களை செய்வான். பௌதிக ஆசை இல்லாத செயல் என்ன, பகவானை பற்றிய செயல். அதான் சொல்றாங்க, பௌதிக நோக்கங்களுக்கான செயல்களை துறக்கிறது தான் சந்நியாசம். தியாகம்னா என்ன, செய்யலாம் பௌதிக செயல்கள், ஆனா அந்த பௌதிக செயலினுடைய பலன்களை துறக்கணும், அதுதான் தியாகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து
அப்போ நமக்கு நம்ம இதுல தெளிவு என்ன அடையணும்னா, நம்ம இந்த கேள்வியை திரும்ப திரும்ப அடையணும். சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்னன்னு. அந்த ரெண்டும் இந்த டெஃபினட்டா நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம எதை தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். நம்ம எல்லாரும் ஆசை ஆசை இல்லாம சன்னியாசி ஆகுறதுங்கிறது கஷ்டம்தான் நம்ம குடும்பஸ்தர்கள். ஆனா என்ன செய்யலாம்? நம்ம பலன்களை துறக்கலாம். செயல் சித்தி கர்ம பலன்களை துறக்கலாம். எப்படி துறக்கலாம்? பலன்கள் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணித்து நம்முடைய கடமையை செய்யலாம். ஓகேயா? நம்ம ஏற்கனவே நீங்க இதை பற்றி படிச்சிருக்கீங்க. அதைத்தான் படிக்க போறோம். 1வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சொல்லுங்க அடுத்தடுத்து யாருட்டு. அருள்மொழி மாதாஜி हरे வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच सन्न्यास्य च महाबाहो तत्तत्त्वम् इच्छामि वेदितम् त्यागस्य च श्रीकेशः पृथुकेशी நிஷூதன. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவ்வளவு பவ்யமா ஒரு சீடன் இருக்கணுங்கிறதுக்கு அர்ஜுனன் தான் நல்ல எடுத்துக்காட்டு. ஏற்கனவே 2வது அத்தியாயத்திலேயே அவர் பகவான் கிட்ட சரண் அடைஞ்சிட்டாரு இல்லையா? பகவான் உறவினர், அவருடைய நண்பராக இருந்தாலும் கூட குருவாக ஏற்றுக்கொண்டார் 2வது அத்தியாயத்திலேயே. அப்ப இருந்தே அவர் பகவானை முதல்ல புகழ்றாரு. இதுல 3 மொழிகள் பகவானை பற்றி சொல்லியிருக்காரு. பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, பகவான் தான் அது குறிக்குது. மகாபாகோ அப்படின்னாரு. அடுத்து கிருஷிகேஷன்னா என்னன்னா, கேசிங்கிற அரசனை கொன்றவர் பகவான். நிஷூதனா புலன்களை வென்றவர். ஆக பகவானுக்கு 3 அடைமொழிகள் சொல்லி புகழ்றாரு. சொல்லிட்டு பவ்யமா என்ன கேக்குறாரு, நீங்க ரொம்ப பலம் பொருந்தியவர், புலன்களை வென்றவர். எனக்கு 2 சந்தேகம் இருக்கு, அதை சொல்லணும். தியாகம்னா என்ன, சந்நியாசம்னா என்ன, அவற்றினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? ஹரே கிருஷ்ணா. அடுத்து உடனே வந்துருங்க மாதாஜி. மாத்திருங்க மாதாஜி. தியாகம் மற்றும் சந்நியாசமும் 2 ஒன்றா வெவ்வேறா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஒன்றா வேறான்னு கேக்குறப்போ, துறவுங்கிறது வாழ்வின் நோக்கம் என்ன, கேசி நிஷூதனா அப்படின்னு நம்ம ஏற்கனவே விளக்கிட்டோம். கேசிங்கிற அசுரனை கொன்றவரே, என்னுடைய சந்தேகம் என்னும் அசுரனை கொள்வீர். இங்க கேசிங்கிறது அவருடைய சந்தேகத்தை குறிக்குது. எப்படி அசுரனை நீங்க கொன்றீங்களோ அது மாதிரி சந்தேகத்தை நீங்க நீக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பகவான் என்ன ரிப்ளை பண்றாரு? 2வது அத்தியாயம் 2வது ஸ்லோகம் வசிங்க. श्री भगवान उवाच काम्यानां कर्मणां न्यासं स्याम् कवयो विदुः सर्वकर्मफलत्यागं प्राक्षुत्यागं விசாசனாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அறியப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல பாருங்க, காமியானாம் கர்மனாம் நியாசம் அப்படின்னா என்ன இருக்கான்னா, காமியானம்னா ஆசையுடன் கூடிய கர்மனாம் செயல்களை, நியாசம்னா என்ன, துறவு, அதாவது அதை துறந்துடணும், அதுதான் சந்நியாசம். ஆக சந்நியாசம்ங்கிறது என்ன? சந்நியாசம்ங்கிறது ஆசையோடு கூடிய செயல்களை துறப்பதுதான் சந்நியாசம். அதை சொன்னவங்க யாரு தெரியுமா? சான்றோர்கள் தான் சொல்லியிருக்காங்க. சான்றோர்களால் அப்படிதான்ப்பா சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? சர்வ கர்ம பல தியாகம் பிராகுஸ் தியாகம் விஷச்சனா அப்படிங்கிறாரு. அடுத்து எல்லா கர்ம செயல்களுடைய பலன்களையும் துறக்கிறது தான் தியாகம் அப்படின்ட்டு யாரு சொல்றாங்க? அறிஞர்கள் சொல்றாங்க அப்படிங்கிறாரு. இந்த அறிஞர்கள்லாம் சன்னியாசிகள்லாம் சான்றோர்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? பகவான் சொல்லிதான் தெரியும். நான் பகவான் அடையும் யாரு? சான்றோர்கள் சொல்றாங்க, சன்னியாசி அந்த அறிஞர்களும் சொல்றாங்க. இப்ப நானும் அதைத்தான் சொல்ல போறேன் அப்படின்னு பின்னாடி சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சன்னியாசி ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். மேலுமே அதாவது அதே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்றோம். எதுக்காகன்னா உங்க மனசுல ஆழமா பதியணுங்கிறதுக்காக.
தியாகம்ங்கிறது என்னன்னு பார்த்தோம், சொல்லுங்க பார்ப்போம். செயல்களே எதை துறக்கிறது? பலன்களை துறக்கும். பலன்களை துறப்பது. சடா சொல்லுங்க மாட்டாது. அடுத்தது கொண்டு போக மாட்டாது. மூணாவது வாசிங்கம்மா. யாயஜ்யம் தோஷவத்யஹே கர்ம பிராகுர் நீகுண நீசன எண்ணாத நதப்ப கர்ம நா நியாச்சிய மிதி சாபரே. எந்த விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து என்ன சொல்றாருன்னா, இப்ப சாதுக்கள் தான் சொல்றாங்கன்னு சொல்றாரு. என்ன செய்றாங்க? எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமா எண்ணி துறக்கணும் அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்றாங்கப்பா. தோஷம், இந்த பலநோக்கு செயலே நமக்கு தோஷம்ப்பா, அது நமக்கு வேண்டாம், பாவத்தை உண்டாக்கும் அப்படின்னு துறந்து விட வேண்டும் என்று அறிஞர்கள் சொல்றாங்க. இருந்தாலும் 3 செயல்களை யாருமே துறக்க கூடாதுன்ட்டு சாதுக்கள்லாம் சொல்றாங்க, குருமார்கள்லாம் சொல்றாங்க. எந்த 3 செயல்கள்? யாகம், தானம், தவம். இது சம்பந்தமான செயல்களை மனிதனாக பிறந்த யாருமே கைவிடக்கூடாது அப்படின்ட்டு சாதுக்கள், அவங்க அறிஞர்கள் தாங்க. இப்ப சாதுக்கள், ஆன்மீக குருமார்கள் கூறுகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்து கொண்டு போக. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது அது பார்த்துடும். தியாகத்தை பற்றி 2 அபிப்பிராயம். என்ன சொல்றாரு? பலநோக்கு செயல்களை தோஷமாக திறந்து விடுறது ஒரு அபிப்பிராயம். அடுத்து நீ கைவிடாத 3 காரியங்கள் இருக்கு. அது என்னன்னா யாகம், தானம், தவம். இந்த 3 காரியங்களையே நீ கைவிடக்கூடாது. யாருமே ஏன் கைவிடக்கூடாது? இது வேதங்கள்ல விதிக்கப்பட்ட கடமைகள் இந்த 3. அதே நேரத்துல இந்த யாகம், தானம், தவம் செஞ்சா, பலன் கருதாது செஞ்சா, அதனால பாவங்கள் எதுவுமே வருவது இல்லை அப்படிங்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. 4வது வாசிங்க மாதாஜி. அடுத்தடுத்து வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சுந்தரவி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. படிக்கட்டுமா? பாரதர்களின் சிறந்தவனே, தியாகத்தை பற்றி எனது முடிவை தற்போது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. நிச்சயம் ஸ்ருணு மே தத்ர தியாகே பரத சத்தம தியாகோ ஹி புருஷ வியாக்ரா த்ரிவித கீர்த்திதக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. நிச்சயம்னா நிச்சயமானதை நான் இப்ப சொல்றேன், கேளு, என்கிட்ட இருந்து கேளுப்பா. என்னன்னா ஹரே கிருஷ்ணா, துறவினுடைய விஷயத்துல நான் ஒண்ணு சொல்றேன். அதாவது நீ பரதர்கள்ல சிறந்தவன். துறவுனா என்னன்னா நிச்சயமாக இந்த ஆசைக்கு உட்பட்ட செயல்களை துறக்கிறது தான். அதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லையா? தியாகத்தை பற்றிய எனது முடிவு என்னன்னா, சாஸ்திரங்கள்ல 3 விதமான தியாகம் சொல்லியிருக்கு. அந்த தியாகத்தை யாருமே விடக்கூடாது அப்படிங்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து பாக்குறோம் 3 விதமானது செய்யப்படக்கூடிய இயற்கை குணங்களின் அடிப்படையில தான் அந்த துறவு 3 விதமாக இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பகவான் என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணர் தன்னுடைய அபிப்பிராயங்களை சொல்றப்போ கவனமாக கேட்டு நேர்மையாக பின்பற்றுங்கள் நமக்கு சொல்றாரு. பகவானே சொல்றாரு, ஒரு குரு கிட்ட இருந்து நீங்க கேட்கணும்னா பணிவா, பொறுமையா, அடக்கமா, கவனமா இருக்கணும். மனசு எங்கேயோ போகக்கூடாது, வீட்டுக்கு போகக்கூடாது, வீட்டுல என்ன ஏதுங்கிற அந்த எண்ணமே வரக்கூடாது அப்படிங்கிறாரு. அர்ஜுனன் சொன்னதுக்கு நீ மனசை கட்டுப்படுத்துப்பா அப்படிங்கிறாரு. அதனால நீங்க அதை கேளுங்க, கேட்டு அதன்படி நடங்க அப்படிங்கிறாரு. அவரு பகவானுடைய அறிவுரைக்கு மேலாக வேற எந்த அறிவுரையும் நமக்கு தேவையே இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. அடுத்தது யார் வாசிக்கிறீங்க?
ஜானகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்வாகும். யஜ்ஞதான தவ கர்ம நத்யாஜம் காரியம் ஏவதத் யஜ்ஞோதான தபசைவ பாவனானி மனிஷினா. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே தவிர்க்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. யாகம், தானம், தவம் அந்த செயல்களை வந்து தியாஜ்யம்னா என்ன? எப்பவும் யாருமே துறக்க கூடாது. ஏன் அது செய்யணும்? யாகம், தானம், தவம் அப்படின்னா அது வந்து எல்லாரையும் தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த 3 காரியங்கள். அதுலயும் ஆன்மீகத்துல முன்னேறி இருக்கக்கூடிய ஆத்மாக்களை கூட அது தூய்மைப்படுத்தக்கூடியது. ஆகையினால அவங்களுமே இந்த 3ம் செய்யணும். சாதாரண மனிதர்களும் செய்யணும், ஆன்மீகத்தில் முன்னேறியவர்களும் செய்யணுங்கிறத பகவான் சொல்றாரு. அடுத்த ஸ்லைடு மாட்டாது. ஹரே கிருஷ்ணா. இங்க பாருங்க, இங்க 3 விதமான செயல்கள் யாகம், தானம், தவம் செய்யறாங்க. யாகம் வந்து எல்லாரும் உட்கார்ந்து முனிவர்கள் எல்லாம் செய்யறாங்க உலக நன்மைக்காக. தானம் வந்து தகுதியான ஒரு ஆளுக்கு இது தானம் இருக்கணும். அடுத்து தவம்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு தவம் வந்து பரீட்சித்து மகாராஜா வந்து நல்ல ஒரு தவம் இருந்தாரு. மற்ற முனிவர்கள்லாம் எப்படி தவம் இருந்தாங்கிறது நமக்கு தெரியும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 6வது மாதாஜி. மாதாஜி பிரபுஜி, வாசிக்க. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் பிரபுஜி, வாசிக்க. ஏதான் யபிது கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானி மே பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரதாவின் மைதனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. பகவான் வந்து இப்பதான் தன்னுடைய ஐடியாவை சொல்றாரு இல்லையா? இதுவரைக்கும் வந்து அறிஞர்கள் சொல்றாங்க, சான்றோர்கள் சொல்றாங்க, குருமார்கள் சொல்றாங்கன்னு சொன்னாரு. இப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த 4 காரியங்கள் எல்லாரும் செய்ய வேண்டியது. எந்த 4 காரியங்கள்? 3 காரியங்கள்: யாகம், தானம், தவம். அதை எப்படி செய்யணும்? பற்றுதல் இருக்கக்கூடாது. நான் செய்யறேன், இப்படி செய்யறோம், அப்படி செய்யறோம், அதை பற்றி நினைக்காதீங்க. அந்த பலனையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காம உலக நன்மைக்காக நீங்க செய்யறீங்க. தேவையானவங்களுக்கு தானம் கொடுக்குறீங்க. தவம் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தவம். இப்ப கலியுகத்துக்கு ஜபம் செய்யறதுதான் நம்முடைய இதாக இருக்கு, தவமா இருக்கு இல்லையா? அந்த நாம ஜபத்தை செய்யுங்க அப்படின்ட்டு எதை எதிர்பார்க்காம செய்யணும். உங்க கடமையை செய்யணும். இதுதான் என்னுடைய முடிவான அபிப்பிராயம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு அர்ஜுனனுக்கு. அடுத்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது வாசிக்க மாதாஜி. பிரபுஜி மாதாஜி எல்லாம் அடுத்து வாங்க பாப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நியதஸ்ய தூ சந்நியாசः கர்மாணோ நோபத்யதே மோகாத்தஸ்ய பரித்யாகஸ்ய தாமஸ பரிகீர்த்திகதக. விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்க கூடாது. ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகு துறவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நியதஸ்து சந்நியாச கர்மணம். நியதஸ்து என்ன அர்த்தம்னா விதிக்கப்பட்ட கர்மங்கள், அதாவது கடமைகள் இருக்கே, அந்த கடமைகளை யாருமே துறக்க கூடாது. மயக்கத்தினால அல்லது மோகத்தினால அல்லது அறியாமையினால ஒருவன் தன்னுடைய கடமைகளை திறந்துட்டா அவன் வந்து சாதாரண மனுஷன், மோசமான மனுஷன். அறியாமையில் இருக்கக்கூடிய, மயக்கத்தில் இருக்கக்கூடிய தமோ குணத்தில் உள்ளவன் தான் அப்படி வந்து விதிக்கப்பட்ட கடமைய துறப்பான். மற்றவங்க யாரும் துறக்க மாட்டாங்க அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்றாரு பகவான். ஆக இப்ப தமோ குணத்தவனுடைய தன்மையை பற்றி நம்ம இதுல பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது
லக்ஷ்மி ஸ்ரீதரன் மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. துக்கம் இத்யேவ யத் கர்ம வாசிங்க. துக்கம் இத்யேவ தத் கர்ம சைக்லேஷ பயத்வே த்யஜே தயதே தருக்துவா ராஜன் சஞ்சாவன்னவ நைவ தியாகபலம் லபேதஹ. ஹரே கிருஷ்ணா. என்று தொல்லை நிகழ்ந்தவை கருதியோ உடல் அசகுரித்தான பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகின்றது. அத்தகைய செயல் இந்த துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வீட்டையும் கொஞ்சம் வாசி பழங்க, நல்லா படிக்க வந்துடும் மாதாஜி. துக்கம் இத்யேவ யத் கர்ம காய கிளேஷ பயாத்யஜே சத்வித்வா ராஜசம் தியாகம் நைவ தியாகபலம் லபேத். என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஆமா, கிளாஸ் ஹலோ, சொல்லுங்க மாதாஜி. அதாவது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இங்க துக்கம் இத்யேவ யத் கர்ம, இந்த கடமையை செஞ்சா, இந்த காரியத்தை செஞ்சா எனக்கு தொல்லையா இருக்கும், எனக்கு துக்கமா இருக்கும், எனக்கு உடல் அசௌகரியமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம். அந்த பயத்தினால தன்னுடைய கடமைகளை துறந்தவன் இருக்கானே, அவன் எப்படிப்பட்டவன்? ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுது. அத்தகைய செயல் துறவினுடைய பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. அப்படிப்பட்ட துறவு எதுக்காக துறவரத்தை ஏற்றுக்கொண்டானோ, ஒருத்தர் ஆசைகள்ல இருந்து விடுபடதானே துறவரத்தை மேற்கொண்டான், அந்த பலனை அவன் ஒருபோதும் அடைய மாட்டான். ஓகேயா? ஆக அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளே செய்யணும். இந்த கடமை இப்போ ஒருத்தருக்கு ஐடில இருக்காங்க, அதான் அவங்களுடைய கடமை. ஆனா ஐடி ரொம்ப தூங்க முடியல, சாப்பிட முடியல, எல்லா நேரமும் லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு கஷ்டப்பட்டுட்டு விவசாயம் செய்ய போறான். விவசாயத்துல இருக்கிறவன் அதுல இருக்கிற வெயில இருக்க வேண்டியது இருக்கு, 4 வருஷம் உழைக்க வேண்டியது இருக்கு, உழைப்புக்கு ஏற்ற பலன் வரல, ஐடிக்கு போனா நல்லா சம்பாதிக்கிறான் அப்படின்னு நினைக்கிறான். இப்படி பயந்து ஒருவன் தனக்குன்னு உரிய கடமையை விட்டு இன்னொரு கடமையை போகக்கூடாதுங்கிறாங்க. அப்படிப்பட்டவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? ரஜோகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓகேயா? ஆக அவங்களுக்கு என்ன கடமையோ அந்த கடமையில் உண்மையாக உழைக்கணும் அப்படிங்கிறதா பகவானுடைய கருத்து. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லோகம். அடுத்து மாதாஜி. தத்துவகுணம் வாசிங்க மாதாஜி. வாசிங்க, வந்துரும் எல்லாருக்கும். வாசிங்க. காரியம் இத்யேவ யத் கர்மா நிர்யாதம் கிரியதே அர்ஜுனா சங்கம் த்யக்த்வா பலம் சைவ தியாக சந்திவிகா மதஹ. ஓ அர்ஜுனா, ஓ அர்ஜுனா, ஒருவன் தனது விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து பௌதீக சந்தத்தையும் பலனுக்கான பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் போது அவனது துறவு சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனனுக்கு சொல்றாரு, யார் யாருக்கு என்ன கடமையோப்பா அந்த கடமையை தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கடமையாக மேற்கொண்டு பௌதிக சங்கத்தை திறக்கும். பௌதிக சங்கம்னா என்னன்னா பற்றுதல் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்க கூடாது. அப்படி பலனை கருதாமல் பற்றுதலை விட்டு முழுமையாக தன்னுடைய கடமையை செய்யறவன் எப்படிப்பட்டவன்? சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு பகவான் சொல்றாரு. பகவான் என்ன சொன்னாரு அர்ஜுனனுக்கு? அர்ஜுனன், நான் துறவியா போயிருவேன் அர்ஜுனா அப்படின்னு சொல்றப்போ, எனக்கு இவங்களை எல்லாம் கொல்ல இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்றப்ப என்ன சொன்னாரு? உன்னுடைய கடமை என்ன? நீ சத்திரியன், போர் புரிதல் தான். அடுத்தது போக மாட்டது. போர் புரிதல் தான் உன்னுடைய கடமை. அதை விட்டுட்டு நீ சன்னியாசியா போனா அது உன்னுடைய இயல்புக்கு மாறானது. ஓகேயா? அதனால நீ கடமைய நீ செய்யி. அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத
பகவான் உணர்வோடு செய் அப்படின்னு சொல்வார் பின்னாடி. இப்போ சத்துவ குணத்துல உள்ளவனுடைய கடமைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கணும். விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு கடமையாக அவன் எப்படி செய்யறான்? பௌதீக பற்றுதல் இல்லாம, பலனுக்கான ஆசை இல்லாம செய்வான். ரஜோகுணத்துல உள்ளவன் என்ன செய்வான்? இது ரொம்ப தொல்லை நிறைந்தது இந்த வேலை அப்படின்னு நினைச்சு உடல் அசௌகரியமா இருக்கு, நல்லா தூங்க முடியல அப்படிங்கிற, நல்லா உடலே பலவீனமா இருக்கு அப்படிங்கிற பயத்தினால, எங்க நோய் வந்துருமோங்கிற பயத்தினால தன்னுடைய கடமையை செய்யாமல் இருப்பான். தமோ குணத்தவன் என்ன செய்வான்? தனக்குன்னு உரிய கடமைகளை அவனுக்கு செய்யவே முடியாது, ஒரே மயக்கமா இருப்பான், போதைக்கு அடிமையாக இருப்பான். அதனால அவன் முற்றிலும் கடமைகளை செய்யறதுல இருந்து அவன் டிமிக்கிதான் அடிப்பான், அதாவது சரியாவே செய்ய மாட்டான் தன்னுடைய வேலைகளை. இது அவனை இந்த பௌதிக உலகத்துல பந்தப்படுத்திவிடும் அப்படின்னு சொல்றாங்க. தமோ குணம் தான் ரஜோகுணம் எல்லா குணமே பந்தப்படுத்துறதுதான், ஆனா தமோ குணம் ரொம்ப பந்தப்படுத்திவிடும். ஹரே கிருஷ்ணா. அம்பிகா அடுத்தது மாதாஜி ஹரே கிருஷ்ணா. बस हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா. माता जी எனக்கு ஸ்லோகம் நீங்க வாசிச்சு கொடுத்துருவீங்களா மாதா ஜி? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. நீங்க பொருள் வாசிப்பே, நான் வாசிக்க சொல்லுங்க. ஓகே மாதா. சத்வ குணத்தில் புத்திசாலி செயல்களை மங்களமான கொள்வதும் நிலை பெற்றிருக்கும் துறவிகள் அமங்கலமான வெறுப்பதில்லை. செயலை பற்றிய இல்லை, ஐயங்களும் அவர்களிடம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் இல்ல ந துவேஷ்டஸ்ய குஷலம் கர்ம குஷலே நாடு சஜ்ஜதே தியாயி சத்வ சமாவிஷ்டோ மேதாவி சின்ன சம்சயம் துவேஷன்னா என்னன்னா வெறுப்பு, புரியுதா? குஷலம்னா என்னன்னு சொல்றாங்கன்னா மங்களம், அகுஷலம் அப்படின்னா அமங்கலம். இத ரெண்டு சொல்றாங்க. சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய புத்திசாலி என்ன செய்வான்? தன்னுடைய செயல்களை, தனக்கு கொடுக்கப்பட்ட செயல்களை ஒண்ணு மங்களமானது அப்படின்னு விரும்புவதோ அல்லது அமங்கலமானது அப்படின்னு நினைச்சு வெறுப்பதோ இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன செயல் கொடுத்தாலும் அது தனக்குரிய கடமை அப்படின்னு சொல்லி முழு மூச்சா அவன் ஈடுபடுவான். ஆகையினால செயல்கள்ல பற்று கொண்டு செயல் செய்ய மாட்டான் அப்படிங்கிறத சொல்றாரு பகவான். சொல்றாரு சத்துவ குணத்துல நிலை பெற்றவ புத்திசாலியான துறவிகள். அவங்க எல்லா ஆசைகளையும் துறந்தவங்க. அவங்க இது அமங்கலம் எனக்கு அப்படின்னு வெறுக்கவும் மாட்டாங்க, இது நல்ல செயல் மங்களமானது அப்படின்னு அதுல பற்று கொள்ளவும் மாட்டாங்க. செயலை பற்றி அவங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது, எந்த ஐயமும் இருக்காது, எந்த பலாபலன்களையும் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எப்பொழுதுமே கிருஷ்ண உணர்வில் இருப்பாங்க. புரியுதா? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க கிருஷ்ணருடைய உணர்வில் இருக்கிறதுனால எந்த தொல்லை கொடுக்கக்கூடிய செயல்களை வெறுப்பதும் இல்லை, நன்மை சுகம் கொடுக்கக்கூடிய செயல்களை விரும்புவதும் இல்லை. எல்லாவற்றிலும் சமமாக இருப்பாங்க, இருமைக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்னு பார்த்தோமா இல்லையா? அதைத்தான் இங்க சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து 11 உமாபதி சிவா வருஷம் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. உமாபதி சிவா பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. நகி தோஹோ பிரதாசாக்கியம் யக்தும் கர்மான் யசோசதஹ யஸ்து கர்மா பலத்யாஹிச யாகித் யாபீதியதே. உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது அசாத்தியம். பலன்களை உண்மையான துறவி என்பது உண்மையில் ஆனால் செயலின் துறப்பவன் என்று கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அதாவது தேகப்பிரதானா உடலை உடையவன், சக்கியம் தியக்தும் எல்லா செயல்களையும் துறக்கிறதுங்கிறது சாத்தியமா? இப்ப நம்ம உடல்னு இருந்தா அந்த உடலை கவனிக்காத ஏதாவது செய்யணுமா இல்லையா? காலையில எழுந்திருக்கணும், நம்ம காலை கடமையை முடிச்சு நம்மள கிளீன் பண்ணிக்கிறோனோ இல்லையா? இது எல்லாமே இருக்கு. நம்ம இதுல இல்லைன்னா கூட நமக்கு அன்றாட காரியங்கள்லாம் இருக்கு. ஆக அந்த அத்தகைய செயல்களை எல்லாம் துறக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது சாத்தியம் கிடையாது. பலன்களை உண்மையான துறவி என்பது உண்மையில் ஆனால் செயலில் துறைப்பவன் என்று கூறப்படுகின்றான். அதாவது என்ன சொல்றாங்கன்னா இங்க
செயலின் பலன்களை துறப்பவன் தான் உண்மையான துறவின்னு சொல்றாரு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு, நல்லா கவனிங்க. எல்லா செயல்களையும் துறக்கிறதுங்கிறது யாராலையும் முடியாது. துறவி கூட, சன்னியாசி கூட எல்லா செயலையும் அவர் வந்து துறந்து போகல. அவர் என்ன செஞ்சாரு, உடலுக்குரிய கடமையெல்லாம் அவர் செஞ்சுட்டு தான் இருக்காரு. அவரு பகவானை நினைச்சு தவம் இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, அவர் என்ன செய்யறாரு, பகவானுடைய எண்ணத்திலேயே இருந்து தவம் செய்யறாரு. அதுவும் ஒரு செயல் தானே இல்லையா? ஆகையினால அந்த பலன்களை தான் துறக்கிறான். செயலினுடைய பலன்களை துறப்பவன் தான் உண்மையான துறவி, உண்மையான சன்னியாசி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா மாதாஜி? இப்போ தெளிவா இருக்கா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உடல இருக்கிறவங்க ஏதாவது செயலை செஞ்சுதான் ஆகணும். அவன் துறவியா இருந்தாலும் சரி, குடும்பஸ்தனா இருந்தாலும் சரி, இல்லையா? அதனால எல்லா செயலையுமே துறக்க முடியாது. அவன் என்ன செய்யறான், அந்த செயலினுடைய பலன்களை துறக்கிறான். அவன் தான் உண்மையான துறவி சொல்றான். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 12வது வாசிங்க யாராவது. அனிஷ்டம் இஷ்டம். அவ்வளவுதான் இருக்காங்களா மாதாஜி? மாதாஜி பிரபுஜி படிக்கணும் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனிஷ்டம் இஷ்டம் இஷ்டம் தத்ரிதம் கர்மண பரம் பவத்யத்யாகினம் பிரேத்யனது சந்நியாசினாம் கீயசத். இவ்வாறு தியாகம் செய்தவர்கள் தங்களது மரணத்துக்கு பின் விரும்புவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றன. ஆனால் அத்தகைய இன்பத் துன்பத்துக்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. அனிஷ்டம்னா என்னன்னா விரும்பத்தகாதது. ஓகேயா? அனிஷ்டம்னா இஷ்டம் இல்லாதது. இஷ்டம் அனிஷ்டம் ரெண்டு ஆப்போசிட் வேர்ட்ஸ். இஷ்டம்னா விரும்பக்கூடியது. நமக்கு தெரியும் நம்ம எது விரும்புவோம். ஸ்வர்க்கத்துக்கு போகணும் தான் செய்வோம் செயல்களை, இல்லையா? நல்ல காரியங்கள் செஞ்சு சொர்க்கத்துக்கு போகணும். அனிஷ்டம்னா என்ன, வெறுக்கத்தக்க செயல்களை செஞ்சு நரகத்துக்கு தான் போகும், இல்லையா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா மிஸ்ரம்னா இந்த ரெண்டும் கலந்ததுன்னு சொல்றாங்க. எந்த ரெண்டும் கலந்தது? விரும்பக்கூடிய செயல்கள், விரும்பாத செயல்கள். விரும்பாத செயல்கள் வந்து நரகத்திற்கு கொண்டு செல்லும். விரும்பக்கூடிய செயல்கள் வந்து, இஷ்டமான செயல்கள் வந்து ஸ்வர்க்கத்துக்கு கொண்டு செல்லும். ரெண்டும் கலந்தது வந்து இந்த இருக்கு. அந்த இரண்டு கலந்ததுன்னா நன்மையான செயல்களை செஞ்சா நம்ம சொர்க்கத்துல போய் அந்த நன்மைய புண்ணிய காரியங்களை அனுபவிச்சுட்டு திரும்ப நம்ம செஞ்ச விரும்பத்தகாத மோசமான செயல்களை அனுபவிக்க எங்கேதான் வரணும்? பூலோகத்துக்கு தான் வரணும், இல்லையா? படிச்சிருக்கோம்ல மாதாஜி, பிரபுஜி. ஆக இங்க வந்துதான் அந்த கஷ்டங்களை அனுபவிக்கணும். ஆக செயல்கள்லயே இந்த 3 விதமான செயல்கள் இருக்கு. இந்த 3 விதமான செயல்கள்ல எல்லாலும் பயன்கள், விளைவுகள் ஏற்படுகின்றன. ஆக உலகத்துல நம்ம பிறந்த இந்த உயிர்வாழிகள், அந்த மனிதர்கள் நம்ம வந்து இந்த 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரிச்சு வச்சிருக்கோம். நமக்கு நம்ம பாவமும் செஞ்சிருக்கலாம். இப்ப நம்மளுடைய பாவம் செய்யறது குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆரம்பத்துல தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது பாவங்கள் செஞ்சிருக்கலாம், நல்ல காரியங்களும் செஞ்சிருக்கலாம், புண்ணிய காரியங்களும் செஞ்சிருக்கலாம். ஆக இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் கலவை, இல்லையா? இந்த 3 காரியங்களை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் தான். நம்ம அதைத்தான் வந்து என்னன்னு சொல்றோம், விதின்னு சொல்றோம். நம்முடைய நம்ம அதை கொண்டுட்டு தான் எங்க போறோம்? அடுத்த பிறவியில இன்னொரு உடலுக்கு போறோம். அதை சுமந்துட்டு போறது யாரு? மனம், இல்லையா? அந்த நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நம்முடைய சூட்சுமமான மனம், புத்தி, அகங்காரம் தான் நம்ம இந்த பிறவியில செய்யக்கூடிய நல்ல தீய காரியங்களினுடைய விளைவுகளை சுமந்து அடுத்து ஆத்மாவோடு போய் அடுத்த உடலை அடையுது அப்படிங்கிறத நம்ம அழகா படிச்சிருக்கோம். ஆக இந்த கர்ம விளைவுகளை நம்ம சேகரித்து கொள்றோம். எப்படி எப்ப யாரு சேகரித்து கொள்றாங்கன்னா, தியாகம் செய்யாதவர்கள். நல்ல கவனிங்க, தியாகம் செய்யாதவங்க யாரு? எதை தியாகம் செய்யாதவங்க? கர்ம விளைவுகளை தியாகம் செய்யாதவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பற்றுதல் இல்லாம இருப்பாங்க, பலன் கருதி செயல் புரிய மாட்டாங்க. ஆக
கர்ம பலன்களை தியாகம் செய்தவர்கள். புரிஞ்சுக்கங்க, கர்ம பலன்களை செய்யக்கூடிய கர்மம் கடமையினுடைய பலன்களை எதிர்பார்க்காம செய்யறாங்க பாருங்க, அவங்கதான் தியாகம் செய்தவர்கள். அப்படி தியாகம் செய்யாதவங்க என்ன செய்வாங்க? இந்த பாவ புண்ணியம் இரண்டும் கலந்த கலவையை மனதில் சுமந்து கொண்டு அடுத்த பிறவிக்கு செல்றதுக்காக அதை இந்த பிறவியிலேயே சேர்த்துக்கிறாங்க. புரியுதா? ஆக இந்த பிறவியில் நம்ம சேர்க்கக்கூடியது அதுதான் பாவம் புண்ணியம். என்பதற்கான பலன்கள் யாருக்கு கிடையாது? சன்னியாசிகளுக்கு கிடையாது. ஏன்னா சன்னியாசிகளுக்கு எந்த ஆசையுமே இல்ல. ஆசையை கடந்தவங்க பற்றிருந்து இருக்காங்க, பலன் கருதாமல் செயல்படுறாங்க, பகவானை நோக்கி அவங்க பிரார்த்தனை பண்றாங்க. அதனால சன்னியாசிகளுக்கு இத்தகைய கர்மத்தினால ஏற்படக்கூடிய பாவ விளைவுகளோ புண்ணிய விளைவுகளோ கிடையாது. அவங்க பகவானை நோக்கி தவம் செய்வதில் ஈடுபட்டு இருப்பதால் இதெல்லாம் அவங்கள அணுகாது. புரியுதா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி புரியுதா? பிரபுஜி வேற ஏதாவது புரியுதா? இங்க பாருங்க, இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள், அத்தியாகிதாம்னா தியாகம் செய்யாதவர்கள், அவர்களுடைய செயல்கள் அவர்களை மரணத்திற்கு பின் 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்து கொடுக்கும். அதான் இப்ப பார்த்தோம். என்ன 3 விதமான கர்ம விளைவுகள்? விரும்பக்கூடிய செயல்களாகிய புண்ணியங்கள்னால சொர்க்க லோக இன்பங்களை அனுபவிப்பது இல்லையா? அது ஒரு விளைவு. நல்ல காரியங்கள் செஞ்சா அது விரும்பக்கூடிய செயல்கள், சொர்க்கலோகத்துக்கு போகிறோம், நமக்கு இஷ்டமான காரியங்கள் செய்யும். விரும்பாத அனிஷ்டமான அனிஷ்டம்னா விரும்பத்தகாதது, அத்தகைய காரியங்களை செஞ்சு நரகத்துக்கு போய் துன்பங்களை அனுபவிக்கிறோம். இந்த ரெண்டையும் செஞ்சவங்க எங்கேதான் வரணும்? இங்க மனித பிறவிதான் எடுக்கணும். ஏன்னா புண்ணியத்தை தேவலோகத்துல அனுபவிச்ச பிறகு திரும்பவும் பூமியில வந்துதான் பாவ காரியங்களுடைய பலனை அனுபவிச்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மிஸ்ரம்னா ரெண்டும் கலந்தது. அடுத்து 13வது மாதாஜி. जय श्री माता जी, हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। प्रणाम्स माताजी। प्रणाम्स माताजी। पंचैतानि महाबाहो कारणानि निबोध मे सांख्ये कृतान्ते प्रोक्तानि सिद्धये सर्व कर्माणाम्. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இப்போ அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்றாரு? நம்ம செயல்கள் செய்யறோம் பாரு இல்லையா, பாவ புண்ணிய காரியங்கள் எல்லா காரியங்களும் செய்யறோமே, என்ன காரியம் செய்யறதுனாலும் கூட வேதாந்தத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, சாஸ்திரங்கள்ல இதுக்கு 5 காரணங்கள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது போங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசினி மாதாஜி. அருள்மொழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதிஷ்டானாம் ததா கர்த்தா கர்ணம் ச பிரகிருத்விதம் விபிச்சாத பிரகிருத் சேஷ்டா தைவம் சைவாத்திர பஞ்சமம். செயலுக்கான இடம் உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லாரும் கொஞ்சம் கவனமா இதை பார்த்துக்கங்க, ரொம்ப முக்கியமானது. அதிஷ்டானம்னா நம்ம என்ன செயல் செஞ்சாலும் என்ன வேணும்? நமக்கு உடல் இருக்கும் இல்லையா? அந்த உடல் தான் செயலுக்கான இடம். அடுத்து செய்பவன் யாரு? செய்பவன் யாருன்னு சொல்லுங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, உடல் மட்டும் இருந்தா போதுமா? உடலுக்குள்ள யார் இருக்கணும்? ஆத்மா இருக்கணும். ஆத்மா இருக்கணும். ஓகேயா? ஆத்மா இருக்கணும். அடுத்த உடல்ல என்ன இருக்கு? வெறும் கட்டை மட்டும் இருந்தா போதுமா? என்னெல்லாம் வேணும்? புலன்கள் வேணும். ஞானேந்திரியம், ஆமா, ஞானேந்திரியம், கர்மேந்திரியங்கள்லாம் அகங்காரம் எல்லாம் இருக்கணும் மாதாஜி. எல்லாம் இருக்கணும். அடுத்து நம்ம முயற்சி வேணுமா இல்லையா? ஒரு செயல் செய்யணும்னா முயற்சி இருக்கணும். அப்புறம் கடைசியா பகவானுடைய கிருபையும் வேணும். பகவான் நமக்குள்ள பரமாத்மாவாக இருக்காரு இல்லையா? அவரும் வேணும். ஆக 5 காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு பகவானால. என்னெல்லாம்? ஒண்ணு செயலுக்கான, அடுத்தது போக மாட்டாது, செயலுக்கான இடம்.
உடல், இந்த உடல். அடுத்து வந்து என்னது பகவான், முதல்ல பகவான் சொல்லியிருக்காங்க. செயல்கள் நிறைவேறதுக்கான காரணம் பகவான் கட்டாயம் வேணும். பகவான் இல்லைன்னு அவர் தான் நமக்கு வழிகாட்டி, சாட்சி எல்லாமே. அடுத்தது ஆத்மா. ஆத்மா தான் நமக்கு உணர்வா இருக்கு. இந்த உடல் மட்டும் வெறும் கட்டப்பட்டு இருந்தா செயல் ஆற்ற முடியாது. ஆக ஆத்மா மெயின். அடுத்தது உடல். உடல் இருக்கும் செயலுக்கான இடம். அடுத்து அந்த உடல்ல புலன்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள்லாம் வேணும். அடுத்தது கடைசியாக நம்மளுடைய முயற்சி வேணும். நீ எந்த காரியம் செஞ்சாலும் அது கடவுள்கிட்ட நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், அவரே பார்த்துக்கிடுவாருன்னு நம்ம விட்டுறலாம். பகவான் நீதான் எனக்கு வழிகாட்டணும், நீதான் என் நல்லபடியாக நான் இந்த காரியத்தை செஞ்சு முடிக்க எனக்கு அப்பப்போ வந்து புத்திய கொடு அப்படின்னு கேட்கலாம் நம்ம. ஆனா நம்முடைய முயற்சி இருக்கு. நம்ம எந்த செயல், வீடு கட்டணும்னாலும் சரி, இல்ல நம்ம வேலைக்கு போகணும்னாலும் சரி, குழந்தைகளுக்கு அறிவுரை போடணும்னாலும் சரி, முயற்சி வேணும். ஆக இந்த 5 காரணங்களும் எந்த செயலாக இருந்தாலும் எல்லாருக்கும் தேவையான ஒண்ணு. நல்லா கவனிச்சுக்கோங்க. பகவான், ஆத்மா, உடல், புலன்கள், நம்முடைய முயற்சிகள். 5 காரணங்கள். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். பகவான், பகவான், ஆத்மா, உடல், புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள் மாதாஜி. வெரி குட், வெரி குட். அடுத்தது போக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 15வது யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவானி மாதாஜி. ஷரீரவாங் மனோபிர் யத் கர்ம பராரபதே நரக நியாயம் வா விபரீதம் வா பஞ்சைதேதஸ்ய ஹேதவஹ. மனிதன் தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு இந்த 5 காரணங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி குட். மனுஷன் வந்து இப்ப நம்ம வந்து உடலால ஒரு காரியம் செஞ்சாலும் சரி, இல்ல மனதால நம்ம திங்க் பண்ணாலும் சரி, இல்ல வார்த்தைகளால சொன்னாலும் சரி, இது நல்ல செயலோ கெட்ட செயலோ எதுவாக இருந்தாலும் கூட இந்த 5 காரணங்கள் வேணும். உடல், அந்த புலன்கள் வேணும், உடல் வேணும், முயற்சி வேணும், அடுத்து பகவான் இருக்கணும், ஆத்மா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். 5 காரணங்களும் எல்லா செயலுக்கும் முக்கியம் அப்படின்னு சொல்லப்படும். அடுத்தது போங்க. ஹரே கிருஷ்ணா. உடல், மனம், வாக்கு, இந்த 5ம் ஒற்றுமையாக ஒவ்வொரு செயலையும் செய்கின்றன இல்லையா? இப்ப மனம் போன படி போக முடியாது புத்தி. அந்த புலன்கள் வந்து மனத்தால் கட்டுப்படுத்தப்படணும் இல்லையா? மனம் சொல்றபடி புலன்கள் அடங்கணும். புலன்கள் தன் இஷ்டப்படி, இப்ப 5 குதிரைகள் பூட்டப்பட்டாரா நம்ம பார்த்தோம் இல்லையா? நீங்க பகவத்கீதையில அந்த படத்தை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து மனதால் கட்டுப்படுத்தப்படுது. இந்த மனதை வந்து யாரு அடக்கி ஆள்றாங்க நல்லது கெட்டது சொல்லி? யாரு? புத்தி இல்லையா? அந்த புத்திய வந்து யார் பார்த்து வந்து பகவானும் ஆத்மாவும் வந்து அவங்கள நல்லபடியான ஒரு டெசிஷன் எடுக்க வழிகாட்டுறாரு பரமாத்மா. ஆக இந்த உடல், மனம், அடுத்து வாக்கு, நம்மளுடைய சொல்லு, இது எல்லாம் வந்து அதாவது எண்ணம், சொல், செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே எப்படி இருக்கணும்? ஒன்று மாறி இருக்கணும். ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கக்கூடாது. என்ன என்றுமோ அதே நம்ம சொல்றதா இருக்கணும், நம்ம உடல் சொல்றதா இருக்கணும், நம்ம பேசக்கூடியதாக இருக்கணும். அதான் சொல்லுவாங்க, உள்ளே ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். அப்படி இருக்கக்கூடாது. இந்த 3மே ஒற்றுமையாக செயல்படணும் அப்படின்னு சொல்லுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது நல்ல செயல் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள பாதைக்கு ஏற்ப செயல்படும் செயல். கெட்ட செயல் என்ன செய்யும்? சாஸ்திர நெறிக்கு அப்பாற்பட்டு செயல்படும். ஆக நல்ல செயல் செஞ்சாதான் நம்ம சொர்க்கத்துக்கு போவோம். கெட்ட செயல் செஞ்சா பாவத்தினால திரும்ப திரும்ப நரக வாழ்க்கை தான் கிடைக்கும் அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா. நமக்கு சொல்லுவோம். அடுத்தது 16வது மாதாஜி. காந்திமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானாம் கேவலம் தூயக யத்கிருத தத் புத்தித்வான் ச பஷ்யதி துர்மதி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுவன் விஷயங்களை உடனடியாக காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அதாவது இந்த 5 காரணங்கள் வேணுங்கிறது தெரியாம நான் தான் செய்யறேன் அப்படின்னு அகங்காரமா சொல்றாங்க இல்லையா? நான் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை, நான் இல்லைன்னா என் குடும்பமே இல்லை, இந்த நாடே இல்லை, இந்த ராஜ்யமே இல்லை அப்படின்னு எல்லாம் சிலர் வந்து அகங்காரமா சொல்றாங்கல்ல. அப்படி கருதுறவன் அறிவுடையவன் இல்லை. இந்த 5 விஷயங்களாலதான் எல்லா செயலுமே நடக்குது அப்படிங்கிறத அறிந்து கொள்ளணும். தன்னை மட்டும் செயலாற்றுவதனாக கருதக்கூடாது அப்படிங்கிறத பகவான் இதுல சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து இவன்லாம் அகம்பாவமா என்ன சொல்றான், நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன், நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அசுரர்கள்லாம் அப்படிதான் நினைக்கிறாங்க. அசுர குணம் எல்லாம் அப்படிதான் இருக்கு. அகங்காரம், தம்பம், தர்மம், பெருமை இதுல பறைசாற்றிட்டு நான் தான், என்னாலதான் எல்லாமே நடக்குது, பகவான்ட்டு ஒருத்தரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அவங்கதான் நானே செயலாற்றுவேன் அப்படின்னு சொல்லப்படுறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது என்ன சொல்றாரு இவரு, நானே செயலாற்றுபவன், தன்னை மட்டும் செயலாற்றுபவனாக கருதுறான். மற்ற செய்பவர்களை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. இதெல்லாம் மற்றவங்களால நடக்குது. என்ன ஒரு சின்ன காரியம்னாலும் சரி, வீட்டுல வந்து ஒய்ஃபும் அவனுக்கு வந்து எல்லா காரியங்களையும் ஒன்றாகத்தான் செயல்படுவாங்க. இருந்தாலும் நான் தான் செய்யறேன் அப்படின்னு பறைசாற்றுவாங்க இல்லையா? இது வந்து பரமாத்மாவே அவங்களுக்கு அது பற்றிய உணர்வோ இந்த ஆத்மாவை பற்றிய உணர்வோ இல்லாதனால அப்படி கருதுறாங்க. இந்த உடல் தான் நான் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறவங்க தான் அப்படி கருதுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் தான் செயலாற்றுபவன் அப்படின்னு சொல்லுவாங்க. 17வது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கட்டுமா? எல்லாரும் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அங்களோ பாவா புத்திரம யத்யஸ்னன வித்யதேன அஹத்தாவி அத்வாக்தாவி இன்னால யோகான் ஹந்தி வித்யதே நன வித்யதே. எவனுடைய நோக்கம் அகங்காரம் மாதாஜி, எவனுடைய நோக்கம் அகங்காரம் என்று உள்ளதோ, எவனுடைய புத்தி முற்றத்திலிருந்து பற்றுதலுள்ளதோ, அவன் இவ்வுலகிலேயே மனிதர்களை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல. தனது செயல்களால் அவன் பந்தப்படுத்துவதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது அகங்காரம் இல்லாம யாருடைய புத்தி பற்றுதல இருந்து விடுபட்டு இந்த பற்றுதல் இல்லாமல் செயல்படுறானோ, அவன் வந்து மனிதர்களை கொன்றாலும் கூட அதனால அவனுக்கு பாவ விளைவுகள் கிடையாது, அவன் பந்தப்படுறது இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு போர் வீரன் போய் போர்க்களத்துல நின்றுட்டு பார்டர்ல நின்று எதிரியை நோக்கி அவனை வந்து தன்னுடைய எதிர் படையை வந்து வெல்ல வேண்டியது அவனுடைய கடமை இல்லையா? அப்போ அவனை கொல்லலாம் இல்லையா? அவனே வந்து வீட்டுல வந்து அதே துப்பாக்கியை வச்சு பக்கத்துல இருக்கிறவங்களை வந்து அவன் கோவப்பட்டு தன்னை ஏதோ ஏசிட்டா அப்படின்ட்டு கொல்லலாமா? கொல்லக்கூடாது இல்லையா? ஆகையினால கடமைக்காக அகங்காரம் இல்லாம தன்னுடைய கடமைன்னு நினைச்சு நாட்டுக்காக இல்ல பகவானுக்காக அர்ஜுனன் வந்து என்ன சொன்னாரு, நீ கொல்லுப்பா அவங்களை எல்லாம், எனக்காக செய்யு அப்படின்னாரு இல்லையா? அப்போ அதுல வந்து அர்ஜுனனுக்கு பற்றுதல் இல்லை. அந்த போர் செய்யறதுல மற்றவங்களை கொல்றதுலயும் எந்த பந்தமும் அவன் பற்றுதலுக்கும் அப்பாற்பட்டவனாக இருக்கான் இல்லையா? ஆகையினால அப்படி அகங்காரம் இல்லாம பற்றுதல் இல்லாம ஒருவன் யாரை கொலை செய்தாலும் அவன் அந்த கொலை செய்ததற்கான ஒரு காரணம் அவன் இல்லை, அது பகவானுடைய கட்டளை. அடுத்து அதிகாரிகளுடைய கட்டளையால போர் வீரன் வந்து போர் செய்யறான், எதிரி படையை வந்து கொள்றான். ஆகையினால அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதன்படி நடக்க வேண்டியது அவன் கடமை. பகவானுடைய கொடுக்கக்கூடிய புத்தியை மையமாக வச்சு செயல்பட வேண்டியது நம்முடைய கடமை. ஆக அப்படி பந்தப்படாதவங்க செய்யக்கூடிய கொலையாக இருந்தாலும் கூட அந்த செயல்களால் அவன் பந்தப்படுவது இல்லை அப்படின்னு டெஃபினட்டா சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. அதுக்காக என்ன கொலை பண்ணாலும் பந்தம் இல்லை, பாதிக்கப்படலை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 18வது
நான் அடுத்து போகணும். ஹரே கிருஷ்ணா. பரமஹம்ச பகவானின் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செயலுக்கு விளைவுகள் இல்லை. அதான் நான் சொன்னது. இப்போ பகவானுடைய ஒரு கட்டளையின்படி, பகவானுடைய வழிகாட்டுதலின்படி அர்ஜுனன் போர் செஞ்சு எதிரி படைகளை கொன்றதுனால அவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அது மாதிரி நாம செய்யக்கூடிய செயல்கள் பகவானை மையப்படுத்தி இருந்தால் அந்த செயல்களுடைய பலன்கள், அதனுடைய விளைவுகளால் நாம் பந்தப்பட மாட்டோம் அப்படிங்கிறத நாம இந்த இதுல புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்பனா கொலை பண்ணினால இதுன்னு சொல்றாங்கல்ல மாதாஜி. அப்பனா இப்ப நிறைய இந்த பெண்களுக்கு எதிரான வயலன்ஸ் நடக்குதுல்ல மாதாஜி. அதுல சட்டமே வச்சிருக்காங்கல்ல மாதாஜி, தற்காப்புக்காக கொல்லலாம், அது கிரைம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி எடுத்துக்கலாமா எப்படிங்க மாதாஜி அது? மாதாஜி இப்ப ஒருத்தர் நமக்கு துன்ப விளைவிக்கக்கூடிய செய்யறான்னு வச்சுக்கோங்க இல்லையா, அவன் செய்யட்டும்னா விடுவோம் இல்லையா? அவனை எதிர்த்து நம்ம கற்பை காப்பாத்திக்கிறதுக்கு, நம்மளை காப்பாற்றிக்கொள்ள நம்ம செய்யணும், அவ்வளவுதான். அதுக்கு பகவானே வழி நடத்துவாரு. அப்பா இவனுங்கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது பாப்பா, நீ இது மாதிரி படுன்னு சொல்லுவாரு. பகவானே நமக்கு குரு ஆணையிடுவாரு. ஓகேயா? சரிங்க மாதாஜி. அப்படி அப்படிப்பட்ட இதுல நம்ம செய்யலாம், தற்காப்புக்காக செய்யறாங்க. இப்ப நம்ம போர் வீரர்களும் நம்ம நாட்டை காக்குறதுக்காக தானே அவங்களை கொள்றாங்க இல்லையா? ஆமாங்க மாதாஜி. ஆமா. இப்போ நம்ம நடைமுறை வாழ்க்கையில இது மாதிரினா இது ஒண்ணுதான் சட்டப்படி சொல்லியிருக்காங்க, அதுதான் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேங்க மாதாஜி. நடைமுறை வாழ்க்கையில பாதுகாப்புக்காக செய்யலாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் என்ன சொன்னாரு, நீ உன்னை காப்பாத்துக்கிறோம்ங்கிறது மெயின் தான். ஆனாலும் கூட நீ என்ன செய்ய, இது இந்த அதர்மத்தை எதிர்த்து நீ செய்யற, அதர்மவாதிகளை கொள்றது பாவம் இல்லைன்னா சொல்ற இல்லையா? துரியோதனாதிகள்லாம் அதர்மவாதிகள் தானே. ஆமாங்க மாதாஜி. அவங்கள கொல்றது பாவம் இல்ல, பகவானே அவங்கள கொண்டுட்டாரு, நீ கருவியா இருக்கு கூட சொன்னாரு இல்லையா? அதனால அது பாவம் இல்லை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக இப்ப நம்ம செய்யக்கூடிய வெரி குட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேள்வி கேட்டது சந்தோஷம் மாதாஜி. அடுத்து செயல் எப்படி எது நாம் செய்யக்கூடிய செயலை தூண்டுது? நம்ம அறிவோ, ஞானம், அறியப்படும் பொருள். நம்ம எதை அறியணும்னு நினைக்கிறோமோ அதுதான் ஞேயம்னு சொல்றோம். அறிபவன் யாரு? உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா, பரிஜ்ஞா. ஞேயம் பரிஜ்ஞாதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி அது செயல்படும் அப்படின்னா, அது கர்மா, செயலினுடைய கருவிகள், அந்த புலன்களால் செயல்படுது, கர்த்தாவாகிய ஆத்மாவால் செயல்படுது அந்த காரியம் அப்படிங்கிறத பாக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதே அதேதான். இந்த தம்பி இந்த பால் எடுத்து குடிக்க போறான். எதுக்கு? அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, பால்னா இப்படி எப்படி இருக்கும்பா, வெண்மையா இருக்கும், லிக்விடு, அது இனிப்பா இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த அறிவுனால அதை அவனுக்கு அந்த பொருளுடைய தன்மை தெரியுது, அது பாலுதான்ட்டு. அப்போ அத அவனுடைய உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா சொல்லுது, நீங்க எடுத்து குடிக்கலாம்னு சொல்லுது. இவன் குடிக்கிறான் இல்லையா? இப்படிதான் நமக்கு நம்முடைய ஞானம், ஞேயம் எல்லாம் ஆத்மாவால் தூண்டப்பட்டு நம்ம செயல்படுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. செயல் பால் அருந்துறது, உடல் மற்றும் புலன்களால் பால் அருந்தப்படுது. கையில எடுத்து புத்தி சொல்லுது, இது எடுத்து குடிக்கலாம், இது பால் தான்ட்டு கையை எடுத்து குடிக்குது இல்லையா? அதுதான் இது போட்டிருக்காங்க. இவன் செய்பவன். இந்த பையன் தான் உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா உணர்வாக இருந்து செயல்பட வைக்குது. ஹரே கிருஷ்ணா. ஆக இவங்கெல்லாம் 3 குணங்களால் பந்தப்பட்டவங்க. இது மாதிரி நம்ம எப்படி கட்டுண்டு இருக்காங்கிறத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குணங்களின் 3 குணங்கள் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த 3 குணங்களால் ஏற்படக்கூடிய விளைவுகள், அதனால ஏற்படக்கூடிய முடிவு என்ன அப்படிங்கிறத பாக்குறோம். குணங்களும் நமது மனநிலைக்கு ஏற்றவாறு நம்மை பந்தப்படுது. இந்த 3 குணங்கள்னாலதான் நமக்கு ஞானம், புத்தி இருக்கு. நம்ம ஒரு பொருளை புரிஞ்சுக்கிறோம். சத்துவத்துல இருந்தா நமக்கு எல்லாமே நல்லதா தான் தெரியும். ரஜோ தமோல இருந்தா எல்லாம் தப்பு தப்பா தெரியும் இல்லையா? நீங்க நம்ம கதையெல்லாம் படிச்சிருக்கோம். இந்த உலகத்தையே போய் சுத்தி பாத்துட்டு வாங்கன்னு சொல்றப்போ, இவருக்கு யாருக்கு உலகமே நல்ல உலகமா தெரியும், எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. யார் சொல்லுவாங்க?
இவர் யார் சொல்லு பாண்டவாஸ்ல தலைவரா இருப்பாரு மாதாஜி, பெரியவர் யுதிஷ்டிரர். யுதிஷ்டிரர் வந்து யுதிஷ்டர் எல்லாருக்கும் நல்லவங்களா தெரியும். கௌரவாஸ்ல வந்து துரியோதனா போயிட்டு எல்லாரும் கெட்டவங்களா தெரியுறாங்கன்னு சொல்லுவார் மாதாஜி. சரி, அவங்க புரிதல், அவங்க ஞானம், அவங்க செயல் வந்து எதை பொறுத்தது? இந்த 3 குணங்களினுடைய மனநிலைக்கு ஏற்றபடி அமையுது இல்லையா? அப்ப அதுதான் நம்மள பந்தப்படுத்துது இல்லையா? உறுதி. அப்ப அதனாலதான் மன உறுதி வருது, அவங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கு. பாண்டவர்கள் வந்து எவ்வளவோ துன்பங்களை வனவாசத்தின் போது அனுபவிச்சாலும் துவண்டாங்களா? அவங்க சந்தோஷமா தங்களுடைய காரியங்களை செஞ்சாங்க. ஏன் செஞ்சாங்க? பகவான் உணர்வில் அவங்க செயல்பட்டாங்க இல்லையா? ஆக இந்த 3 குணங்களுக்கு ஏற்றபடிதான் அவங்களுடைய மனநிலை அமைது. அதுல அவங்களுடைய புரிதல், ஞானம், செயல், அவங்க மன உறுதி, அவங்களுடைய சந்தோஷம் எல்லாம் அமையுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ரொம்ப முக்கியமான டாபிக் மாதாஜி இது. ஹரே கிருஷ்ணா. நீங்க திரும்ப அதை வாசிக்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்ததுக்கு இது ஒரு கண்ணுக்கு புலப்படாத கயிறு, நானும் அதில் முழுவதுமாக பந்தப்பட்டுள்ளேன். எது கண்ணுக்கு புலப்படாத கயிறு? சொல்லுங்க பாப்போம். எதனால நம்ம கட்டுண்டு இருக்கோம்? அறியாமையினால மாதாஜி. பொதுவா சொல்லு. மாயை. மாயையால கட்டுண்டு இருக்க. வெரி குட். அடுத்து நம்மளை எது வந்து பந்தப்படுத்தப்பட்டிருக்கு, பந்தப்படுத்துது? என்ன குணங்கள்? மூன்று குணங்கள் தானே படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா மாதாஜி? இந்த 3 குணங்கள்ங்கிறத கயிறா சித்தரிச்சிருக்காங்க இல்லையா? அந்த 3 பெண்கள் பிடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே படிச்சோமா இல்லையா? தங்க மறந்துடுறீங்க. சத்வம், ரஜஸ், தமஸ் இல்லையா? இந்த 3 குணங்களுக்கு இடையே வந்து நம்ம பந்தப்பட்டிருக்கோம் இல்லையா? சத்துவம் கூட பந்தப்படுத்தும் தான் நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? ஆமா, சுத்த சத்துவம் தான் பந்தப்படுத்தாது. அந்த நிலைக்கு தான் நம்ம முன்னேறணும்னு இருக்கோம் மாதாஜி. வெரி குட், வெரி குட். ஆக சத்துவம் வந்து ஏன்னா அதனால சந்தோஷம் அடையிறோம், இன்ப அடையிறோம், நம்ம அறிவு பெறுறோம். அதுவுமே நம்மளை பந்தப்படுத்துது அப்படின்னு தான் படிச்சிருக்கோம் இல்லையா? ஆக இந்த கயிறுகள், இந்த 3 குணங்கள் தான் கயிறுகள்னு சித்தரிக்கப்படுது. இந்த கயிறுகள் தான் நம்மளை பந்தப்படுத்துது. அந்த கயிறுகளை கண்ணால பார்க்க முடியுமா? முடியாது மாதாஜி. உணரதான் முடியும் இல்லையா? உணரதான் முடியும் அந்த குணத்தை. அததான் சொல்றாங்க. இந்த கயிற்றால் நான் முழுவதுமாக பந்தப்பட்டிருக்கேன். இந்த 3 குணங்கள்ல ஏதாவது ஒண்ணு என்னைய கட்டிட்டு இருக்கு, நான் பந்தப்பட்டிருக்கேன். இப்போ அதனை நான் பாக்குறேன். எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு இந்த 3 குணங்களும் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நான் என்ன முயற்சி செய்ய போறேன்? ஒவ்வொருத்தவங்களும் இந்த முடிவு நம்ம எடுக்கணும். நல்லா கவனிங்க. இந்த 3 குணங்களால் நம்ம பந்தப்பட்டிருக்கோம். நம்ம கிட்ட இந்த 3ல ஏதாவது ஒண்ணு மேல இருக்கும், ஒண்ணு கீழே இருக்கும். அதை வச்சுதான் இவங்க சத்துவ குணத்துல இருக்காங்க, இவங்க ரஜோ குணத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த 3 குணங்களும் முற்றிலும் துறந்தவங்க யாரும் இல்ல, சத்துவ குணத்திலேயே இருக்கிறவங்க யாரும் இல்லை. நம்ம கிட்ட இந்த 3 மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கு இல்லையா? இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம முயற்சி எதுவாக இருக்கணும்? இந்த 3 குணங்கள்ல இருந்து விடுபட்டு சுத்த சத்துவ நிலைக்கு, பந்தப்படாத நிலைக்கு போறதுக்கு முயற்சி செய்யணும். புரியுதா மாதாஜி? ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பாயிண்ட். புரியுதா? அது கண்ணுக்கு புலப்படா. ஹரே கிருஷ்ணா. எல்லா மாதாஜி, பிரபுஜி சார் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் என்னுடைய கடமை. கண்ணுக்கு புலப்படாத கயிறுங்கிறது குணங்கள் தான். ஓகேயா? அதனால நம்ம இந்த உலகத்துல பந்தப்பட்டிருக்கோம். இது நமக்கு தெரிந்து விட்டது. ஆகையினால் இதுல இருந்து விடுபடுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இப்போ முக்குணங்களிலான மகிழ்ச்சியை பற்றி நம்ம பார்க்க போறோம். 3 குணங்கள்ல உள்ளவன் எப்படி இருக்கான்? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க செய்யும் செயலால் முதலில் அது விஷம் மாதிரி இருக்கும், பிறகு அமிர்தம் மாதிரி இருக்கும், பிறகு அவங்க வந்து தன்னை உணர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். நாங்க சொல்றோம், நம்ம நீங்களும் போறீங்க. நம்ம சாதாரணமா இப்ப நானே கூட 6 மணிக்கு மேலதான் முன்னாடி எல்லாம் எழுந்திருப்பேன். 6, 7 மணி கூட ஆகும் சில நேரம். இப்ப வந்து 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுறோம். சிலர் 3 மணிக்கெல்லாம் நம்ம மாதாஜி எல்லாம் எழுந்திரிச்சு சேண்டிங் ஆரம்பிச்சிடுறாங்க. 4:30க்கு நம்ம எங்க போறோம்? ஆரத்தி பாக்குறோம்,
அப்புறம் வந்து என்ன சாண்டிங் பண்றோம், அப்புறம் பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம் இல்லையா, சைத்தன்ய சரிதாமிர்தம் படிக்கிறோம். இதெல்லாம் வந்து 8 மணி வரைக்கும் நம்ம இது மாதிரி நல்ல ஒரு சாத்வீகமான முறையில நம்முடைய பொழுது வந்து காலை நேரம் வந்து மகிழ்ச்சிகரமா இருக்கு. ஆனா ஆரம்பத்துல வந்து ஐயோ 4 மணிக்கு எழுந்திருக்க வேண்டியது இருக்கேங்கிறது நமக்கு கஷ்டமா இருந்துச்சு இல்லையா. நம்ம அதை விஷம்னு நினைக்கல, ஆனா விஷம் மாதிரி இருக்கும் சிலருக்கு, இப்படி போய் எழுந்திருக்க சொல்றாங்களேன்ட்டு. ஆனா முடிவில் வந்து அது எதனால அமிர்தம் மாதிரி இருக்கு, அதனால அடையக்கூடிய நன்மைகள் எப்படி இல்லையா, இப்ப நம்ம உணர்றோமா இல்லையா, அது வந்து நமக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தானே கொடுக்குது இல்லையா. இப்போ நம்ம நம்மை உணர ஆரம்பிச்சிருக்கோம். என்ன நாம உணர்றோம், நான் வந்து இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா, எனக்குள்ள ஆத்மாவோடு பரமாத்மாவும் என்னுள் இருக்கின்றார் அப்படின்னு நம்ம உணர்றோம்னா இது வந்து சத்துவ குணத்தினாலதான் ஆகுது. இவர் பாருங்க காலை நேரம் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு தவம் பண்ணா அவ்வளவு சக்திகள் வருமா இந்த பிரபஞ்சத்துல இருந்து அப்படின்னு சொல்லப்படுது, எல்லா அறிஞர்களும் சொல்றாங்க. அடுத்து ரஜோ குணத்துல இருக்கிறவங்க என்ன இந்த நல்லா சாப்பிட்டு செஞ்சுட்டு நல்லா இருக்கு இந்த அசைவ உணவு, இந்த அதாவது ஹோட்டல் சாப்பாடு அப்படின்னு அமிர்தமா நினைச்சு வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் சாப்பிடுறாங்க. பின்னாடி என்ன ஆகுது, அது விஷம் மாதிரி மாறிடுது. எப்படி விஷம் மாதிரி மாறுது, அவங்களுக்கு நோய் நொடி வருது, வயிறு சரியில்லாம போகுது, அல்சர் வருது, சுகர் பேஷண்டா போறாங்க. இதனால ஏற்படுது. அது ஆரம்பத்துல அமிர்தம் மாதிரி இருந்தது, பின்னாடி விஷம் மாதிரி போயிடுச்சு. இது வந்து புலன் இன்பத்தினால வரக்கூடிய கஷ்டங்கள், பாரதல்கள் அப்படிங்கிறாங்க. தமோ குணம்ங்கிறது எதனால் ஏற்படுது, மாயையினால, மயக்கத்தினால, சோம்பேறித்தனத்தினால வர்றதுதான் தமோ குணத்தினால வரக்கூடியது. நேரமும் தூங்கிட்டு இருக்கான் பாருங்க கும்பகர்ணன் மாதிரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, நம்ம மகிழ்ச்சியான தேடலில் அது நீடித்து இருப்பதா, பயனுள்ளதா, நமக்கு எவ்வளவு ஒரு நம்ம வாழ்க்கைக்குரிய பாடங்கள்லாம் இதுல இருந்து படிக்கிறோங்கிறத நீங்க உணரணும். நீங்க திரும்ப திரும்ப படிச்சு நம்ம கிட்ட என்ன இருக்கு என்ன இல்லை, நம்ம எப்படி முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். நாம மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்யணும், நம்ம இப்ப அனுபவிக்கக்கூடிய அந்த அனுபவம் நீடிச்சு இருக்கா, நமக்கு பயனுள்ளதா இருக்கா, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்குமா, நாம ஆன்மீகத்துல முன்னேறணும்னு நினைக்கிறோம், பகவானை அடையணும்னு நினைக்கிறோம், அதுக்கு நான் செய்யக்கூடிய இந்த செயல்லாம் வந்து சரியா அப்படிங்கறத எல்லாம் வந்து நம்ம மறக்காம அதை வந்து நம்ம படிச்சதை வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அது மறக்கவே கூடாது. எதெல்லாம் ஆன்மீக வாழ்க்கைக்கு உகந்தது, எதெல்லாம் பயனுள்ளது, எந்த நன்மையெல்லாம் நீடித்து இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து மறக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். நம்ம இது வரைக்கும் படிச்சதை நீங்க திரும்ப யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே புரியும் எதெல்லாம் நமக்கு நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறது. அடுத்தது மாதாஜி கொஞ்சம் சின்னதா இருக்கு. 19ல இருந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது, நம்ம மடமடன்னு இதை படிக்கலாம். கருத்துக்களை படிப்போம். அதுக்கு முந்தைய ஸ்லோகம் வேணா யாராவது முடிஞ்சவங்க வாசிக்க, புக்கு வச்சிருக்கீங்க. இதுல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஜட இயற்கையினுடைய 3 வேறுபட்ட குணங்கள் இருக்குல்ல, சத்துவம், ரஜஸ், தமம். இந்த 3 குணங்களுக்கு ஏற்பதா நம்முடைய அறிவு செயல்படுது. நாம் செய்யக்கூடிய செயல், செய்யக்கூடிய நாம், இது எல்லாம் வந்து 3 வகைகள் உள்ளன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன்ப்பா அர்ஜுனா, நீ கேளு அப்படின்னு சொல்றாங்க. யார் வாசிக்கிறீங்க, யாராவது புக் வச்சிருக்கவங்க வாசிக்கிறீங்க. ரொம்ப ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஒரு மட்டும் படிக்கிறேன். 20வது ரொம்ப சின்னதா இருக்கு, அவரால் முடியுமா? ஹரே கிருஷ்ணா. வாசிக்க அடுத்த வாசிக்க பிரபு. ஞானம் கர்ம, சொல்லுங்க பிரபு. ஞானம் கர்மச்ச கர்த்தாச்ச திதைவ குணபேதவ ப்ரோச்யதே குணசங்கியன யதாவத் ஸ்ருணு தான்யபி. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில் 3 வகை உண்டு. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு சொல்றாரு 19ல. 20ல இருந்துதான் அது ஆரம்பம். சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய அறிவு எப்படி இருக்கோ
அந்த பொருள் மட்டும் வாசிக்க மாட்டாது. ஸ்லோகம் வீட்டுல போய் வாசிக்கங்க. சர்வ பூதேஷு ஏனைக்கம் பாவம் அவ்யயம் ஈஷதே அவிபக்தம் விவக்தேஷு தத் ஞானம் வித்தி சாத்விகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க. உயிர்வாளிகள் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கவா? எல்லாரும் தூங்கிட்டீங்களா? தூங்கிட்டீங்களா? உயிர்வாளிகள் கொஞ்சம் எண்ணற்ற அலர்ட்டா இருக்காங்க உருவம். மாதாஜி. சரிங்க. நம்ம உயிர்வாளிகள் வாழ்க்கைக்கு எண்ணற்ற ஒழுங்கமைப்படுத்தணும். உருவம். படிக்கவாங்க மாதாஜி. படிக்க உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். தேங்க்யூ மாதாஜி. தயவு செய்து நீங்க எப்படி இருக்கீங்கிறதை இதனால பார்க்க முடியாது. கொஞ்சம் அலர்ட்டா இருக்கு மாதாஜி. கேட்கிறவங்களும் சொல்றவங்களும் அலர்ட்டா இருக்கணும், கேட்கிறவங்களும் அலர்ட்டா இருக்கணும். நம்ம பகவத்கீதை படிக்கிறோம். இது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நூல் மாதாஜி. இது எல்லாமே அது ஞானம் வந்து கட்டாயம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு இப்ப படிச்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த 20வது இது பதத்துல என்ன இருக்குன்னா, உயிர்வாளிகளுக்கு நிறைய உருவம் இருக்கு இல்லையா? 84 லட்சம் உயிர்வாளிகளும் ஒண்ணு மாதிரியா இருக்கு இல்லையா? மனிதர்கள் வந்து 4 லட்சம் பேரு தான். மற்றபடி யாரெல்லாம் இருக்காங்க? மனிதர்களுக்கு மேலாக தேவர்கள் இருக்காங்க. அப்புறம் நமக்கு கீழே வந்து மிருகங்கள், பறவைகள், நீரில் வாழக்கூடியவை, தாவரங்கள் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே உயிர்வாளிகள் தான். புரியுதா? இது எல்லாத்துலயும் ஆன்மா இருக்குங்கிறத உணர்றா பாருங்க, அவன்தான் சத்துவ குணத்துல இருக்கிறவன். புரியுதா? ஆக உயிர்வாளிகள் வந்து எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் கூட பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக இருக்கிறது எல்லா உயிர்வாளிகளும். எல்லா உயிர்வாளிகளும் இருப்பது ஆன்மாதான் அப்படிங்கிறத எந்த அறிவின் மூலமாக ஒருவன் உணர்கின்றானோ அந்த அறிவுதான் சத்துவ குணத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. அந்த அறிவுதான் சத்துவ குண அறிவு அப்படின்னு பகவான் சொல்லிட்டார். ஆக உயிர்வாளிகள் அந்த உருவத்திலே வந்து வேறுபாடு இருக்கலாம். ஆனா ஆத்மா வந்து எல்லாரும் இதயத்திலேயே இருக்கக்கூடியது. பகவானுடைய பின்ன ஆகிய பகவானுடைய அம்சமாகிய ஆத்மாதான் அப்படிங்கிறத யாரு உணர்றானோ அவன் தான் சத்துவத்திலே இருப்பதாக சொல்லப்படுறான். அப்புறம் இவன் ரஜஸ்ல இருக்கிறவன் என்ன நினைப்பா தெரியுமா? சொல்லுவேன். ரஜஸ்ல இருக்கிறவன் அப்ப அவன் செய்வான், இந்த வெவ்வேறு உருவத்தை நான் பாக்குறேன். அப்ப இந்த வெவ்வேறு உயிர்வாளிகள்ல வெவ்வேறு ஆத்மா இருக்கு, வெவ்வேறு விதமாக இருக்கு அப்படின்னு நினைப்பான். அவனுக்கு ஆத்மாவை பற்றி கூட தெரியாது. வெவ்வேறு உடல்கள்ல வெவ்வேறு விதமான உயிர்வாளிகள் இருக்கின்றன, வெவ்வேறு உருவங்கள்ல இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு குணம் உள்ளவன் தான் யாரு? ரஜோ குணத்துல இருக்கிறவன். ஓகேயா? தமோ குணத்துல இருக்கிறவன் என்ன செய்வான்? அவனுக்கு நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. அவனுக்கு உண்மைன்னா என்னன்னு தெரியாது, பகவான்னா யாருன்னு தெரியாது. அப்படிப்பட்ட அவன் வந்து தான் சாப்பிடுறது, தூங்குறது, இப்படிப்பட்ட செயல்கள்ல தான் அவனுக்கு பற்றுதல் இருக்கும். அதனால அவனுக்கு எந்த ஒரு இது பற்றியும் சரியான ஒரு அறிவு கிடையாது. அப்படிப்பட்ட அற்பமான அறிவு உடையவங்க தமோ குணத்துல இருக்கிறவனாக நம்ம கருதுகின்றோம். நல்லா கவனிங்க. நம்ம இந்த 3 குணங்களை இதுல இருந்து ஒரு பேனா பென்சில் வச்சுக்கோங்க. யாரு எந்த நிலையில இருக்கோம் அப்படிங்கிறது. நம்ம எல்லாருமே ஓரளவு ரஜோ தமோ குணத்துல இருக்க மாட்டோம் நிச்சயமா. நமக்கு ஏன்னா பகவத்கீதை இவ்வளவு படிச்சுட்டோம். நமக்கு தெரியும் உருவங்கள்ல தான் உயிர்வாளிகள் வேறுபாடு. அதாவது ஆத்மா வந்து பகவானுடைய சொரூபம் தான், பின்ன பகுதிகள் தான், நிரந்தரமானது, நித்தியமானதுங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிட்டோமா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, படிச்சுட்டோம் மாதாஜி. நாமெல்லாம் வந்து நாமெல்லாம் எந்த குணத்துல இருக்கோம்? ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. சத்துவ குணத்துல இருக்கோம் மாதாஜி. ரெண்டும் கலந்துருக்கோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. இனி மாறிடலாம்ல, நம்ம படிச்சுட்டோம்ல. மாதாஜி மாறணும் மாதாஜி. மாறிடுவீங்க. நீங்க முயற்சி எடுக்கிறீங்கல்ல, மாறிடுவீங்க. அடுத்தது வாசிங்க மாதாஜி. சரசர வேகமா. ஏன்னா 3 நாள்ல நம்ம கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி.
ஹரே கிருஷ்ணா. மூன்று குணங்களுக்கு படிக்கிறேன். மூன்று குணங்களுக்கு படிங்க ஏற்ப பிரபுஜி. மாதாஜி மூன்று குணங்களுக்கு ஏற்ப உள்ள அறிவு பற்றி பார்த்துட்டோம். இப்ப அடுத்து 23ல இருந்து வாசிக்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இது வரலையே, ஸ்லோகம் வரல. போட்டாங்கம்மா பிரபு. வாசிங்க பிரபு. பிரபுஜி போட்டிருக்காங்க பிரபு. எவ்வொரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்ட பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவ குணத்தின் செயல் எனப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடன் செயல்படுகிறதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செயல்படுகிறதோ அந்த செயல் தமோ குணத்தை செயலாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அந்த 3 வகையான செயல்கள் எப்படிங்கிறத பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. அப்போ சத்வ குணத்துல இருக்கவனுடைய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருக்கட்டும், அது உடல் சம்பந்தமானதோ மனம் சம்பந்தமானதோ வாக்கு சம்பந்தமான செயலா இருந்தாலும் கூட அவனுடைய செயல்கள் எல்லாம் நியதம் சங்க ரகிதம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நியதம்னா ஒழுங்கா இருக்கும், ஒழுங்குபடுத்தப்பட்டு ஷெடியூல் படி நடக்கும். காலையில இத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், 3 மணிக்கு எழுந்திருக்கணும், சாண்டிங் பண்ணணும், 4:30 ஆரத்தி பார்க்கணும். இது மாதிரி தன்னுடைய செயல்களை ஒழுங்குபடுத்திக்கலாம். புரியுதா? அதுல எந்த ஒரு பற்றுதலும் அவனுக்கு இருக்காது. சங்க ரகிதம்னா பற்றுதல் இன்றி. அராகம் துவேஷ அப்போ துவேஷம்னா விருப்பு, அரக துவேஷம்னா விருப்பு வெறுப்பு இல்லாமல். ஆக விருப்பு வெறுப்பு இல்லாமல் தன்னுடைய செயல்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு எந்தெந்த நேரத்துல என்னென்ன செயல் செய்யணும்னு பலனை எதிர்பார்க்காம பற்று இல்லாம அவன் செயல்களை செய்வான். யாரு செய்வாங்க? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க செய்வான். ஆனா ரஜோ குணத்துல இருக்கிறவன் என்ன செய்வான்? ஆசைகள் அவனுக்கு அளவில்லாத ஆசைகள் இல்லையா? அப்படிப்பட்ட தன்னுடைய ஆசையை நல்ல பெரிய பங்களா கட்டணும், மனைவி மக்களோடு ஜாலியா வாழணும் அப்படிங்கிற ஆசை, அதை திருப்தி செய்யறதுக்காக அவன் தன்னுடைய காரியங்களை செய்வான். அதுக்கு ரொம்ப முயற்சி எடுப்பான், இரவு பகல் உழைப்பான், நிறைய செல்வம் எல்லாம் சேர்ப்பான். சேர்த்து கொண்டு ரொம்ப அகங்காரத்தோடு நான் தான் உலகத்திலேயே நான் பெரிய பணக்காரன் அப்படின்னு அகங்காரத்தோடு செயல்படுவான். அப்படிப்பட்டவனுடைய அந்த செயல் செய்யக்கூடியவன் எப்படிப்பட்டவன்? ரஜோகுணத்தில் உள்ளவன். ஆக அந்த ரஜோகுணத்தில் உள்ளவன் தான் இப்படிப்பட்ட செயல்களை செய்வான். என்ன ஆசைகளை திருப்தி செய்யறதுக்காக பெரும் முயற்சியோடு அகங்காரத்தோடு தன்னுடைய செயல்களை செய்யறவன் தான் ரஜோகுணவாதி அப்படிங்கிறத பார்க்கணும். இவன் தமோ குணத்துல இருக்கிறவன் என்ன செய்வான்? எந்த செயல் செஞ்சாலும் எதிர்காலத்துல பந்தம், மற்றவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய தான் செய்யும் செயலால் மற்றவங்களுக்கு நேரம் ஒருத்தவங்க வீட்டுல தூங்கிட்டே ஒரு காரியமும் செய்யாம வேலைக்கு போகாம இருந்தா மித்தவங்களுக்கும் கஷ்டமா இருக்குமா இல்லையா? ஆனா அது அவனுக்கு தெரியாது இல்லையா? எதிர்காலத்துல தன்னுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது அவனுக்கு புரியாது. மற்றவங்களுக்கு இது தன்னை பெற்ற பெற்றோர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமை அப்படி கஷ்டங்கிறத நினைக்க மாட்டான். அதெல்லாம் நினைக்காதவன் சாஸ்திர விதிகளையும் அவனுக்கு தெரியாது, அது புறக்கணிக்கவும் செய்வான். எப்பவும் மயக்கத்துல இருப்பான் அல்லது போதை மருந்துக்கு உட்பட்டு வாழ்வான். அப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடியவன் செயல் தமோ குணத்தில் இருப்பதாக கருதப்படுது. புரியுதா? ஆக சத்துவம் ரஜஸ் தமஸ் இந்த 3 விதமான குணங்கள்னால ஏற்படக்கூடிய செயலின் தன்மை எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்தது ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த 3. ஆக இதுல நம்முடைய செயல் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். மார்க் கொடுத்துக்கோங்க. சத்துவத்துல இருந்தா 3 மார்க் கொடுங்க, ரஜஸ்ல இருந்தா 2 மார்க்கு, தமஸ்ல யாரும் இருக்க மாட்டேன் இருந்தா 1 மார்க்னு வச்சுக்கோங்க. ஓகே, புரியுதா? ஹரே கிருஷ்ணா. அப்போ அடுத்து இதெல்லாம் நம்மள அசஸ் பண்றதுக்காக சொல்றோம். இப்ப யாருக்கிட்டையும் இப்போ நீங்க போடுற மார்க் எனக்கு சொல்லணுங்கிறது இல்லை, நம்மளாம் எப்படி இருக்கோம், எப்படி முன்னேறணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு ஆத்ம சோதனை செய்யறதுக்காக சொல்றேன். எங்க குருமாரு எனக்கு நடத்தின குரு அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க அதை உங்களுக்குள்ள அசஸ் பண்ணிக்கங்க போட்டுக்கங்க, அதனால சொல்றேன்.
ஆக முக்குணங்களுக்கு ஏற்ப செயல் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் மாதாஜி. ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றில்லாம விருப்பு வெறுப்பு இல்லாம பலனை எதிர்பார்க்காம சத்துவ குணத்தை வந்து வேலை பார்ப்பாங்க, செயல் செய்வாங்க. இவங்க பெரும் முயற்சியோடு ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அகங்காரத்தோடு ரஜோகுணம் செய்யும். தமோ குணம் வந்து பந்தப்படுத்தும், இந்த செயலை செஞ்சா மற்றவங்களுக்கு அழிவை ஏற்படுத்தும், கஷ்டத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், எதிர்காலத்துல என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ அதை பற்றி எல்லாம் கருதாம சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்துல செயல்படுபவன் தமோ குணத்துல இருப்பவன் அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்தது முக்குணங்களுக்கு ஏற்ப செயல் பார்த்தோம். அடுத்தது கொண்டு பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வாசிங்க யாராவது. 26, 27, 28. ஹரே கிருஷ்ணா. குமுதரவி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, 26 பொருள் மட்டும் வாசிக்க மாட்டாஜி. அது கூட வாசிக்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் தூங்குறீங்கன்னு நினைக்கிறேன். 3 மணி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. 27 பதம். எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகிறானோ அத்தகைய செயலாளி ரஜோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பதம் 28. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதிக பிடிவாதக்காரனாக ஏமாற்றுவனாகவும் பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக சோம்பேறியாக எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்ந்தவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. இப்ப 3 விதமான செயலாளிகள், செயல் செய்பவனை பற்றி பாக்குறோம். சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி செய்வாங்க? அகங்காரம் இல்லாம, உற்சாகமா, மன உறுதியோடு, எனக்கு இந்த செயல் செஞ்சா வெற்றி வரும், இது செஞ்சா தோல்வி வரும் அப்படிங்கறதெல்லாம் நினைக்கவே மாட்டான். செய்யாம தனக்கு இந்த கடமை கொடுத்திருக்காரு பகவான், இதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து உற்சாகமா செய்வான் தன்னுடைய கடமைகளை. ஆனா ரஜோ குணத்துல இருக்கிறவன் என்ன செய்வான்? எனக்கு இந்த செயல் செஞ்சா நன்மை நல்லது கிடைக்குமா, பலன் கிடைக்குமா, இல்ல நஷ்டம் வருமா அந்த வியாபாரம் பண்ணா அப்படிங்கறதுல எல்லாம் பற்றுதல் வச்சு அந்த பலனை அனுபவிக்கணும், நல்லதை அனுபவிக்கணும், லாபத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கறதுல விருப்பத்தினால அவனுக்கு பேராசை வரும். மற்றவன் வந்து தன்னை விட பெரிய பணக்காரனா இருந்தா அவனை மாதிரி நானும் வந்து பெரிய பணக்காரன் ஆகணுங்கிற பேராசையினால அவன் என்ன செய்வான்? அவன் மேல பொறாம வச்சு அவனை விட பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இவன் என்ன செய்வா? அதர்மமான வழிகள்ல பணம் சேர்க்க ஆரம்பிப்பா. அதான் தூய்மையின்றின்னு போட்டிருக்கும். அதர்ம வழிகள் இல்லையா? நிறைய தப்புகள்லாம் பண்ணி பணத்தை சேர்ப்பான். அதனால முதல்ல அந்த செல்வம் வந்தா பணம் வந்து அவனுக்கு இன்பமா இருக்கும். அடுத்து வந்து துன்பம் தான் அவனுக்கு. ரெய்டெல்லாம் வர்றப்போ அத்தனை பணத்தையும் கொண்டு போயிடுவாங்க கவர்மெண்ட்ல. ஆக அதெல்லாம் நினைக்காம என்ன செய்யறான்? அவன் வந்து காரியங்களை செய்யறான். யாரு? அரக்க குணம் படிச்சவங்க எல்லாரும் ரஜோ குணத்துல இருப்பதாக சொல்ல முடியாது. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க இது மாதிரி செயல்படுவாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி செயல்படுவாங்க? சாஸ்திர விதிகளுக்கு எதிராக செயல்படுவாங்க. எப்பவும் வந்து பௌதீகவாதியாக இருப்பாங்க. நான் இப்படிதான் இருப்பேன்னா இருப்பேன் அப்படின்னு பிடிவாதமா இருப்பாங்க. எல்லாரையும் ஏமாற்றுவாங்க. யாராவது வந்து கொஞ்சம் சிபாரிசு பண்ணி அவங்களுடைய நண்பனோ அல்லது சொந்தக்காரவங்களோ வந்து ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வேலையிலயாவது போய் ஒழுங்கா வேலை பார்ப்பானா? அங்கேயும் போய் ஏமாற்றுவான், பிந்தி போவான், அவங்களை போய் அவமதிப்பான், தான் தான் பெரிய நிபுணம் அப்படின்னு நினைச்சுக்கிடுவான், ரொம்ப சோம்பேறியா இருப்பான். அப்போ எதுலையுமே அவனுக்கு திருப்தியே இருக்காது. அதனால வருத்தமா இருப்பான். எப்பவும் பஞ்சுவலா வேலைக்கும் போக மாட்டான். எப்பவும் வந்து பிந்திதான் போவான் இல்லையா? அப்படிப்பட்ட செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஒண்ணு மட்டும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ குணங்களுக்கு அடிப்படை இதை கூட நாளைக்கு பார்க்கலாம் மாதாஜி. இது வந்து வர்ணாசிரம தர்மம் பற்றி பார்க்க போறோம். நாளைக்கு இதோட நிறுத்திக்கலாமா மாதாஜி? பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. என்ன நீங்க எல்லாரும் வாசிக்கணும் பிரபு. எல்லாரும் வாசிக்க வச்சீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வாசிப்போம் மாதாஜி. எல்லாரும் 2 வாட்டி வாசிச்சுட்டாங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. ரொம்ப தேங்க்ஸ். எத்தனை பேர் வந்திருக்காங்க? 18 பேர் வந்திருக்காங்க மாதாஜி. 18 பேர் மாதாஜி. ரொம்ப 20 சந்தோஷம். பேர் மாதாஜி. 20 பேர்ல 2 பேர் லீவ் ஆயிட்டாங்க. அப்படியா? சரி சரி. டைம் டைம் ஆயிடுச்சுல ஆயிடுச்சு. மாதாஜி, அதனால இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல மாதாஜி, இருக்கிறீங்கள எல்லாரும் வந்து கொஞ்சம் 2:30க்கு வந்துருங்க. நீ 3 நாள் தான். நல்லா ரொம்ப நமக்கு தேவையான ஒண்ணு. இப்ப இந்த 3 இது வந்து அசஸ் பண்ணீங்கல்ல, நீங்க உங்களை எத்தனை மார்க் உங்களுக்கு வந்திருக்குன்னு நீங்களே பாத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி. தேங்க்யூ வாழ்த்துக்கள். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால், நேத்து யாரோ ஒரு மாதாஜி ஏதோ கேட்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு மாதாஜி யாரும் நீங்க அந்த எண்டிங் ப்ரேயர் சொல்லிடுங்க மாதாஜி, நம்ம லைவ் ஸ்டாப் பண்ணுவோம். நீ லைவ் ஸ்டாப் பண்ணிருங்க. ஓகே. வாஞ்ச கல்பதார்பியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பतितनां पावनेभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு ஜெய் ஜெய் நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாகூருக்கு, ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு, ஜெய் ஜெய். all glories to assembled devotees, all glories to assembled devotees. ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே. ராம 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 ஹரே ஹரே ராம ஹரே. ஹரே ராம.